ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி ஹாலிடேஸ், சவுத் இந்தியாஸ் #1 டிராவல் பிராண்ட். பெரும்பாலான இருமல்கள் தாமாகவே குணமடைவதால் குழந்தைகளிடம் இருமல் மருந்துகளை கவனமாக பயன்படுத்துவதை மாநிலங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் இருமல் மருந்து உட்கொண்ட குழந்தைகளில் சிலர் உயிரிழந்ததை அடுத்து மத்திய சுகாதார அமைச்சகம் மாநில சுகாதாரத்துறை செயலாளர்களுடன் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டது. மத்திய சுகாதாரத்துறை முதன்மை செயலர் புண்ணிய சலீலா ஸ்ரீவத்சவா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து மருந்து உற்பத்தியாளர்களுக்கும் திருத்தப்பட்ட அட்டவணை MI கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலான இருமல்கள் தானாகவே குணமடையும் என்பதால் இருமல் மருந்துகளை குழந்தைகளிடம் பயன்படுத்தும் போது மிகுந்த கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுமாறு மாநிலங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க விரைவான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி ஹாலிடேஸ், சவுத் இந்தியாஸ் #1 டிராவல் பிராண்ட்.